வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தமிழ் யுத்தம் சேனல். இன்னைக்கு வீடியோவில் ரஃபேல் போர் விமானம் விசஸ் செங்டு J-20 போர் விமானத்தோட கம்பேரிசன் அனாலிசிஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரஃபேல் ஃபைட்டர் ஜெட் பிரெஞ்சு நிறுவனமான டசால்ட் ஏவியேஷனால் உருவாக்கப்பட்டது. இந்தியா 36 ரஃபேல் ஜெட்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அதில் 6 ஜெட் இப்போது ஜூலை 27 அப்போ அம்பலா பேஸில் சேர்த்தப்படும்னு சொல்லப்பட்டிருக்கு. இது இப்போ வந்த லேட்டஸ்ட் நியூஸ். இது ஒரு சின்ன அப்டேட். இப்போ டாபிக் உள்ள போகலாம். ஜூன் 15 அப்போது இந்தியாவும் சீனாவும் ஈஸ்டர்ன் லடாக் கல்வான் வேலியில் கைகலப்பில் ஈடுபட்டாங்கன்னும், அந்த கல்வான் வேலி ஒரு ஸ்டீப் மவுண்டனியஸ் ரிவர் ரீஜியன்னு சொல்லப்படுது. அந்த இடம் இந்தியாவுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜிக் அட்வான்டேஜ் இருக்குன்னும், வெஸ்டில் இருக்கிற லடாக் பகுதியில் இருந்து ஈஸ்டில் இருக்கிற அக்ஸை சின்க்கு நடுவில் இருக்குன்னு சொல்லப்படுது. இப்போ இந்த பிரச்சனை கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் போர்னு வந்தால் இந்த இடம் ரொம்ப முக்கியம்னு சொல்லப்படுது. இந்த இடத்துல டேங்க்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு கடினமாக இருக்கிறனால போர் வந்தால் 2 நாடுகளும் அவங்க ஃபைட்டர் ஜெட்ஸை தான் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லப்படுது. அதனால தான் இந்த வீடியோவில் சைனீஸ் 5th ஜென்ரேஷன் ஜெட்டான J-20யும் இந்தியன் ஃப்ரெஞ்ச் மேட் ரஃபேலோட கம்பேரிசன் பற்றி பார்க்க போகிறோம். செங்டு J-20 ஒரு சிங்கிள் சீட் மல்டிரோல் ஸ்டெல்த் விமானம். இந்த விமானம் ஏர் டு கிரவுண்ட் காம்பேக்ட்க்கு யூஸ் பண்ணுற ஒரு ஜெட். இதோட ஏவியானிக்ஸ் நல்லா இருக்குன்னு சொல்லப்படுது. இந்த J-20 முதல் விமானம் ஜான்வரி 11, 2011 டெஸ்ட் பண்ணப்பட்டுச்சுன்னு சொல்லப்படுது. இந்த விமானம் சைனீஸ் நிறுவனமான செங்டு ஏர்கிராஃப்ட் இண்டஸ்ட்ரி குரூப் CAIG அவங்களால உருவாக்கப்பட்டுச்சு. 5th ஜென்ரேஷன் ஃபைட்டராக இருந்தாலும் சைனா கிட்ட கம்மி அளவில் தான் இருக்குன்னு சொல்லப்படுது. இந்தியன் ஃப்ரெஞ்ச் மேட் ரஃபேல் விமானம் ட்வின் இன்ஜின் கொண்ட மல்டிரோல் ஃபைட்டர் விமானம்னு சொல்லப்படுது. இந்த விமானத்தில் நிறைய வெப்பன்ஸ் அல்லது மிசைல்ஸ் கொண்டு செல்ல முடியும். இந்த விமானம் ஏர் சுப்ரமசி, ஏரியல் ரெகானசன்ஸ், கிரவுண்ட் சப்போர்ட், ஆன்டிஷிப் ஸ்ட்ரைக், நியூக்ளியர் ஸ்ட்ரைக் மிஷன்ஸ் பண்ணக்கூடிய வலிமை பெற்றது. இந்தியா 36 ஜெட்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அதில் 6 ஜெட் ஜூலை 27 இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் கிட்ட சேர்க்கப்படும். மிச்சம் எல்லாம் பேட்ச் வைஸாக மிட் 2022க்குள்ளே இந்தியா கிட்ட கொடுக்கப்படும்னு சொல்லப்படுது. சரி, இப்போது இந்த 2 ஃபைட்டர் ஜெட்டோட கம்பேரிசன் பற்றி பார்க்கலாம். இதில் முக்கியமான 4 அம்சங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட், ரேடார் அண்ட் செல்ஃப் ப்ரொடெக்ஷன். உண்மையாக J-20ல் என்ன ரேடார் யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல. பட் சில லீக்ஸ் வச்சு பார்க்கும்போது டைப் 1475 ஆக்டிவ் எலக்ட்ரானிக்கலி ஸ்கேன்டு அரே ரேடார் யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லப்படுது. J-20ல் இருக்கிற ரேடார் கிட்டத்தட்ட 2000 to 2200 டிரான்ஸ்மிட் ரிசீவ் மாடியூல்ஸ் இருக்குன்னு சொல்லப்படுது. ரஃபேலை பொறுத்த வரைக்கும் RBE-2AA ரேடார் பொருத்தப்பட்டிருக்கு. அதுவும் AESA ரேடார்னு சொல்லப்படுது. இந்த ரேடார் சிஸ்டம் வச்சு 200 கிலோமீட்டர் ரேஞ்சுக்கு மேலே இருக்கிற எனிமிகளையோ மிசைல்களையோ டிடெக்ட் பண்ண முடியும். இந்த ரஃபேல் ஜெட்டில் ஒரு முக்கியமான சிஸ்டம் என்னன்னா SPECTRA. இது செல்ஃப் ப்ரொடெக்ஷனுக்காக யூஸ் பண்ணப்படும்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய ஜாமர்ஸும் டிகாய் சிஸ்டம்ஸும் இருக்குன்னு சொல்லப்படுது. கிட்டத்தட்ட 30% ஆஃப் த காஸ்ட் இந்த டிஃபென்ஸ் ரேடார் சிஸ்டத்துக்காக செலவு பண்ணுறாங்க. என்னதான் சைனா கிட்ட லேட்டஸ்ட் ரேடார் செல்ஃப் ப்ரொடெக்ஷன் சூட் இருந்தாலும் யூரோப்பியன் கண்ட்ரீஸோட ரேடார் எக்யூப்மெண்ட் அளவுக்கு வர முடியாதுன்னு சொல்லப்படுது. செகண்ட், ஸ்டெல்த். ஒரு விமானத்தோட ஸ்டெல்த் ஃபீச்சர், அதாவது எனிமி கண்ணுக்கு தெரியாமல் லோ விசிபிள் டெக்னாலஜி யூஸ் பண்ணுறதுக்கு பேர் தான் ஸ்டெல்த். இந்த ஸ்டெல்த் அம்சம் சைனா கிட்ட ஸ்டார்டிங் ஸ்டேஜில் தான் இருக்கணும். J-20யோட டிசைன் ரொம்ப பெருசாக இருக்கனால ஸ்டெல்த் கிடைக்கிறது கஷ்டம்னும், அதில் யூஸ் பண்ணப்பட்டிருக்க ரேம், அதாவது ரேடார் அப்சார்பன்ட் மெட்டீரியல் குறைவான தன்மை பெற்றிருக்குன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்தியன் Su-30 MKI விமானம் J-20 விமானத்தை ஈஸியாக டிடெக்ட் பண்ணிருச்சுன்னு ஒரு அஃபிஷியல் ரிப்போர்ட் இருக்குது. ஸோ இந்தியன் Su-30னால J-20யை பார்க்க முடியும்னும், சைனீஸ் J-20 ஜெட் இன்விசிபிள் இல்லைன்னு சொல்லப்படுது. J-20 விமானத்தை நார்மல் ரேடார்ஸ் கொண்டே ஈஸியாக டிடெக்ட் பண்ண முடியும்னும், அதனால இந்த J-20 விமானம் சும்மா 5வது தலைமுறைன்னு சைனாவால் தவறாக சித்தரிக்கப்பட்டு வருதுன்னு சொல்லப்படுது. ரஃபேல் ஃபைட்டர் ஸ்டெல்த் ஏர்கிராஃப்ட்னு அஃபிஷியலாக சொல்லனாலும் இந்த ரஃபேல் விமானம் ரெடியூஸ்டு ரேடார் கிராஸ் செக்ஷன் வழியில் வடிவமைக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் இன்ஃப்ராட் சிக்னேச்சர் கம்மி பண்ணப்பட்டிருக்கு. இதெல்லாம் எப்படி பண்ணாங்கன்னா நிறைய டிசைன் சேஞ்சஸ் கொண்டு வந்தாங்க. அதாவது சைஸ் ஆஃப் த டெயில் ஃபின், ஃபியூசலாஜ் எல்லாம் ரெடியூஸ் பண்ணாங்கன்னும், ஸோ ஏர்கிராஃப்ட் சின்னதாக இருக்கிறனால ப்ளஸ் அதிநவீன காம்போசிட் மெட்டீரியல்னால உருவாக்கப்பட்டிருக்கணும்.
இந்த விமானம் ஸ்டெல்த் தன்மையை பெற்றிருக்குன்னு சொல்லப்படுது. மூன்றாவது இன்ஜின் தான் ஒரு விமானத்தோட ஹார்ட்னு சொல்லுவாங்க. ஏன்னா அப்போ தான் ஸ்பீடாகவும் மெனுவரலாகவும் செல்ல முடியும். சைனீஸோட J-20 ரஷ்யன் AL-31F இன்ஜின் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ பேசிக்காக இந்த இன்ஜின் 4th ஜென்ரேஷன் சொல்லப்படுது. ப்ளஸ் சைனா கிட்ட இண்டிஜினஸாக எந்த ஒரு இன்ஜினும் இல்லை. இந்த AL-31F இன்ஜினை வச்சு சூப்பர் க்ரூஸ் ஸ்பீடு பண்ண முடியாதுன்னு சொல்லப்படுது. சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு விமானத்தினால சூப்பர் க்ரூஸ் ஸ்பீடில் போக முடியலன்னா அந்த விமானம் 5th ஜென்ரேஷன் கிடையாதுன்னு சொல்லப்படுது. இதுதான் உண்மை. ரஃபேல் விமானத்தில் 2 SNECMA M88 இன்ஜின் பொருத்தப்பட்டிருக்கு. இதனால மொத்தமாக 100 கிலோ நியூட்டன் த்ரஸ்ட் கிடைக்கும்னு 150 கிலோ நியூட்டன் த்ரஸ்ட் ஆஃப்டர் பர்னர்ஸ் யூஸ் பண்ணால் கிடைக்கும்னு சொல்லப்படுது. பேசிக்காக இந்த M88 இன்ஜின்னால சூப்பர் க்ரூஸ் ஸ்பீடில் செல்ல முடியும்னு சொல்லப்படுது. அந்த வேகத்தில் போகும்போது கூட 4 மிசைலையும் ஒரு டிராப் டேங்க்கும் கொண்டு செல்ல முடியும் தன்மை பெற்றது. 4th ஆர்மமெண்ட் அல்லது வெப்பன்ஸ். நெக்ஸ்ட் முக்கியமான ஒரு அம்சங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா அதுதான் வெப்பன்ஸ். J-20ல் ஏர் டு ஏர் மிசைல்ஸ்னு சொல்லக்கூடிய PL-10 ஷார்ட் ரேஞ்சுக்கும் PL-12 மீடியம் ரேஞ்சுக்கும் PL-15 பியாண்ட் விஷுவல் ரேஞ்சுக்கும் யூஸ் பண்ணப்படுது. இதில் P-15 மிசைலோட ரேஞ்ச் 400 கிலோமீட்டர் இருக்கணும். அதோட லென்த் 4 மீட்டரும் டியூயல் த்ரஸ்ட் ராக்கெட் மோட்டார் இருக்கிறனால மேக் 4 வேகத்தில் செல்லக்கூடியது. பட் இந்த மிசைல் மெயினாக பெரிய ஏர்க்ராஃப்ட், அதாவது அவாக்ஸ் ஏர்க்ராஃப்ட், அந்த மாதிரி லார்ஜர் சைஸ் இருக்கிற விமானத்தை மட்டும்தான் அழிக்க உருவாக்கப்பட்டுச்சுன்னு சொல்லப்படுது. ரஃபேலை பொறுத்த வரைக்கும் MBDA, MICA அல்லது EM மிசைல் ஷார்ட் ரேஞ்சுக்கும் மீடியம் ரேஞ்சுக்கும் யூஸ் பண்ணப்படுது. மீட்டியோர் மிசைல் பியாண்ட் விஷுவல் ரேஞ்சுக்கு யூஸ் பண்ணப்படுதுன்னு சொல்லப்படுது. மீட்டியோர் மிசைல் MBDA நிறுவனத்தால் உருவாக்கப்பட்டுச்சு. இது யூரோப்பியன் கண்ட்ரிஸால் சேர்ந்து உருவாக்கப்பட்டுச்சு. இதோட ரேஞ்ச் 150 கிலோமீட்டர் இருக்குன்னு சொல்லப்படுது. பட் இந்த மிசைல் சின்ன ஆளில்லா விமானத்தில் இருந்து வேகமாக போகிற விமானங்கள் மட்டும் இல்லாமல் பெரிய ஏவாக்ஸ் விமானங்கள் எல்லாத்தையும் தாக்கும் தன்மை பெற்றது. இந்த மீட்டியர் மிசைல் அதிக வளையும் ஆற்றல் இருக்கும்னு சூப்பர் மெனுவரபிள் டார்கெட் கூட அழிக்க முடியும்னு சொல்லப்படுது. இந்த மிசைலுக்கு நோ எஸ்கேப் ஜோன்னு 60 கிலோமீட்டர் ரேஞ்ச் வரைக்கும் இருக்குது. ஸோ பேசிக்காக மீட்டியர் மிசைல் தான் உலகத்திலே தலை சிறந்த BVR மிசைல்னு சொல்லப்படுது. இப்போ கடைசியாக ஒரு அனாலிசிஸ் பார்ப்போம். ஒரு மாடர்ன் ஃபைட்டருக்கு ஏர் சுப்பீரியாரிட்டி ரொம்ப முக்கியம். ஒரு போரின் போது தான் ஒரு விமானத்தோட உண்மையான தன்மை வெளிப்படும். J-20 இது நாள் வரைக்கும் எந்த ஒரு ரியல் டைம் போரிலையும் அல்லது ஒரு சண்டையிலையும் ஈடுபட்டது கிடையாது. ஆனால் ரஃபேல் ஜெட் அப்படி இல்லை. பல சண்டையிலையும் பல ரியல் டைம் மிஷன்ஸ்லையும் ஈடுபட்டிருக்கு. இதோட ஃபஸ்ட்டு மிஷன் 12 மார்ச் 2007 சதர்ன் ஆப்கானிஸ்தானில் நடந்துச்சுன்னு சொல்லப்படுது. ஸோ J-20 உண்மையிலேயே 5th ஜென்ரேஷன் விமானம் தானான்னு சைனீஸ் மீடியாவுக்கே நிறைய சந்தேகங்கள் இருக்கிற நிலையில் சைனீஸ் J-20 எதிர்க்க ரஃபேல் போதுமானது. அது மட்டும் இல்லாமல் சைனா உருவாக்குற எல்லாமே காப்பி அடித்து தான் உருவாக்குவாங்கன்னும். பட் ரஃபேல் ஃபைட்டர் ஜெட் யூரோப்பியன் ஸ்டாண்டர்ட்ஸில் உருவாக்கப்பட்டிருக்குன்னு சொல்லப்படுது. ஸோ சிம்பிளாக சொல்லணுன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 6 ரஃபேல் ஜெட் இருந்தால் 12 J-20 சமாளிக்கும் தன்மை பெற்றது ரஃபேல் ஜெட். இந்த பதிவோட கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.